வணக்கண்ணே. என் பேர் தினேஷ். ஊரு வல்லநாடு, மாவட்டம் தூத்துக்குடி. தொழில்ல நான் கிட்டத்தட்ட 13 வருஷமா இருக்கேன். லோடிங் போடும்போது நல்லா ஸ்பீடா இருக்கு இந்த வண்டி ஜேசிபியோட. ஜேசிபிங்கப்போ மினிமம் 1500 வைப்போம். ஹெவியா போடணும்னா ஒரு 1800, 900 அந்த ரேஞ்சில வைப்போம். புல்லு வந்துட்டு மினிமம் ஒரு 1200 to 1300 வைப்போம். ஹெவியா போடணும்னா ஒரு 1400லேருந்து 1500 வச்சாலே நம்மளுக்கு நல்லா ஸ்பீடா இருக்கும். குளத்தலைக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லோடு கணக்குக்கு தான் நமக்கு பைசா தருவாங்க. லோடு கணக்குங்கப்போ இப்போ ஜேசிபிலாம் போடுதுன்னா ஒரு 3 நட 4 நட போடக்கூடிய இடத்துல இது ஒரு 5 நட 6 நட போகும். ஃபுல் போட்டுரும். அதனால நமக்கு ஒரு நட எக்ஸ்ட்ரா அந்த டைம்ல வரும். சுருக்கமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, புல் மிஷின் வந்து ஓனர் சைடு லாபமா இருக்கும். பாத்திக்காரங்களுக்கும் லாபமா இருக்கும்.